ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குட் ஈவினிங். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு இருக்குது தெரியுமா, அது எப்படி ஆரம்பிச்சிச்சு, அதாவது இந்திய அரசியலமைப்பு உருவாக எது காரணமாக இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது தெரிஞ்சால் தான் அடுத்து படிக்க வர இந்திய அரசியலமைப்பு அந்த பாலிட்டின்றது புரியும். அதுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஸோ புது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிபி 14ஆம் நூற்றாண்டு, அதாவது கிபி 1400களில் வணிகம் வந்து நல்லா நடந்துகிட்டு இருக்க டைம். அந்த டயத்தில் அப்படியே கடல் கடந்து சரி இங்கே வந்து நம்ம வணிகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு குரூப்பாக ஒரு 5 குரூப் வருது. ஸோ அது எந்தெந்த குரூப்புன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போர்த்துகீசியர்கள் வந்து வராங்க. அவங்க எப்போ வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கிபி 1498 தான் இவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. ஸோ கடல் கடந்து ஃபஸ்ட்டு வந்தவங்க யாருன்னா போர்த்துகீசியர்கள். ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள் வந்து வராங்க. இந்த டச்சுக்காரர்கள் எப்போ வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கிபி 1602 தான் வராங்க. ஸோ இவங்களை எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து இந்தியா வந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு அடுத்து யார் வராங்க பார்த்தா ஆங்கிலேயர் தான் வராங்க. அது கிபி 1600 இங்கிலாந்து அரசி முதலாம் எலிசபெத் அவங்கள்ட்ட வந்து ஒரு பட்டயம் எழுதி வாங்கி கிபி 1611ஆம் ஆண்டு வந்து இங்கே வராங்க. இங்கே ஆங்கிலேயர் வந்து இங்கே வந்து வணிகத்தலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே ஆங்கிலேயரை தொடர்ந்து அடுத்து யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேனியர்கள் அவங்க வந்து வராங்க. அவங்க எப்போ வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிபி 1616. இவங்க வந்து டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து இவங்க ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ லாஸ்ட் ஒன்று யார் வரான்னு பார்த்தீங்கன்னா கிபி 1664 ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்து அவங்க ஒரு சைடு கம்பெனியை ரன் பண்ணுறாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் ஒவ்வொரு பகுதியில் வந்துட்டு இப்போ ஒவ்வொரு பகுதியாக அங்கங்கே கம்பெனி வச்சு அவங்கவுங்க ரன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அகைன் யார் வந்து ஆர்டர் படி வந்திருந்தான்னு பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து ரொம்பவே முக்கியமானது. ஸோ கிபி 1498 போர்ச்சுகீசியர் வந்திருப்பாங்க. அதை தொடர்ந்து கிபி 602 டச்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க. ஸோ இந்த டச்சுக்காரர்களை தொடர்ந்து கிபி 1011 ஆங்கிலேயர்கள் வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து கிபி 1616 டேனியர்கள் வந்திருப்பாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரர்கள் 1664 ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்திருப்பாங்க. இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் கம்பெனியை வச்சு ரன் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிகளுக்கிடையே ஒரு வணிக போட்டி வந்து வியாபார போட்டி இதெல்லாம் நடைபெறுகிறது. இது அப்படியே ஒரு சைடு இவங்க ஒரு சைடு வணிகம் பண்ண, இவங்க ஒரு சைடு வணிகம் பண்ண, அப்படியே பண்ணிகிட்டே வரப்போ ஒவ்வொருத்தவங்க வர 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 இன்னொருத்தவங்க வந்து டாமினேட் ஆகிட்டே போயிட்டே இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு கம்பெனியாக ஒரு பக்கம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அப்படியே ஒவ்வொரு கம்பெனியாக டாமினேட் பண்ணிட்டு வராங்க. அப்படி இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்து அப்படியே இங்கிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக டாமினேட் பண்ணிவிட்டு இவங்க ஒரு ஹை லெவல், இவங்க ஒரு, அதாவது ஆங்கிலேயர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டாப்பில் இருக்காங்க, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க 2 பேர் தான் டாப்பில் இருக்காங்க. மற்ற கம்பெனிகளில் போட்டி நடந்துச்சு. அதே மாதிரி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஃப்ரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கும் 2த்துக்குமே போட்டி நடக்குது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு வணிக போட்டியாக ஸ்டார்ட் பண்ணது இது அப்படியே போக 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 ஒரு ஆதிக்க போட்டியாக வந்து, அதாவது இந்தியாவை நீ ஆண்டுக்கிறியா நான் ஆண்டுக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குது, 2 பேருக்கு இடையில் போர்லாம் நடக்குது. ஸோ அப்படி போர் நடக்கிறப்ப வர்ற போர்கள் தான் இந்த 3 போர்களும். ஸோ இந்த 3 போர்களும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டது, அதனால் பார்த்துக்கோங்க. பின்னாடி வர வீடியோவில் இந்த போரை பற்றின எக்ஸ்பிளைன் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு எப்போ நடந்துச்சு அப்படின்றத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 2 முக்கியமான போர் இருக்குது. ஏன்னா அதிலிருந்து ஆங்கிலேயர் வந்து ஒரு வேறு லெவலாக மாறினாங்க. இந்த பிளாசிப் அண்ட் பக்சார் போர் அப்படின்வாங்க. பிளாசிப் போர் வந்து 1757, பக்சார் போர் வந்து 1764. இந்த போருக்கு அப்புறம் தான் ஆங்கிலேயர் வந்து இந்தியாவே ஒரு ஆளக்கூடிய ஒரு சக்தியாக மாறுறாங்க. இந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து எல்லாத்தையும் அடித்து துரத்திட்டு ஆங்கிலேயர்கள் தான் நம்மளை ஆட்சி செய்கிறது. ஸோ இந்த 2 போர்களையுமே ஆங்கிலேயர் வந்து ஜெயித்தோடனே இந்தியாவோட வடகிழக்கு சைடு வரி வசூல் செய்கிற ஒரு உரிமையை பெறாங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்னு சொல்லுவாங்க. வங்காளதேசம், ஒடிசா, பீகார் இந்த 3 இடத்துலையும் திவானி அப்படின்வாங்க. அதான் வரி செய்யும் உரிமை. இப்படியே வரி வசூல் பண்ணிக்கிட்டே தான் காலப்போக்கில் நம்மளை வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அதிகாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க, அதாவது இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து சட்டம் போட்டு நம்மளை கொஞ்சம் வருஷம் நிர்வாகம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இங்கிலாந்து பாராளுமன்றம் வந்து நம்மளுக்கு சட்டம் போட்டு அவங்க கொஞ்சம் வருஷம் வந்து நம்மளை நிர்வாகம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே வரி வசூல் பண்ணி இவங்க வந்து நல்லா செல்வாக்காகிட்டே வருவாங்க. இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து நார்மலாக இருப்பாங்க. இவங்க மட்டும் செல்வாக்காகிட்டே வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து பாராளுமன்ற ஒரு குழு, அந்த குழு வந்து பார்த்துட்டு சொன்னதுக்கப்புறம் சரி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து ஏன் ஓவராக பண்ணுறாங்க, அதனால் அந்த 1858, அதாவது விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி 57 அந்த பெரும்புரட்சி நடக்கும் 57 இவங்க தான், அதாவது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் நம்மளை ஆட்சி பண்ணது. அதுக்கப்புறம் தான் இங்கிலாந்து பாராளுமன்றம் வந்து நம்மளை ஆட்சி பண்ணது.
அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி போட்ட சட்டங்களில் தான் அந்த ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வரும், பட்டய சட்டம்லாம். ஸோ அதில் தான் வாரன் ஹேஸ்டிங்கு, கார்ன்வாலிஸ் பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, ஹேஸ்டிங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வருவாங்க. ஸோ இப்போ வந்து ஆங்கிலேயர்கள் நமக்கு போட்ட சட்டத்தையும் இங்கிலாந்து அரசாங்கம் நம்மளுக்கு டைரெக்டாக போட்ட சட்டத்தையும், இந்த 2 சட்டத்தையும் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நம்மளுக்கு கொண்டு வந்தது, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட டைரக்ட் ஆட்சி. இது வந்து பிசிலையும் சரி எஸ்ஏலையும் சரி அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ லெஃப்ட்டில் கிழக்கிந்திய கம்பெனி அவங்க கொண்டு வந்த சட்டத்தை மெமரைஸ் பண்ணுறதுலாம் ஈஸி. இப்போ ஒழுங்குமுறை சட்டத்தை எடுத்துக்கோங்க. அதாவது நான் சொல்கிறேன் 1, 4, 5, 6, 7 இதை பாருங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் இடையில 20 வருஷம் தான் கேப் இருக்கும். ஸோ அதை வந்து பாருங்கள். ஒழுங்குமுறை சட்டம் 1773, அதோட 20 கூட்டினா 93, அதோட 20 கூட்டினா 13, அதோட 20 கூட்டினா 883, அதோட 20 கூட்டினா 53. ஸோ இது வந்து 20 வருஷமாக வரும். இடையில பார்த்தீங்கன்னா பிட் இந்திய திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி வரும். அது இதில் பார்த்தீங்கன்னா 4 பட்டய சட்டம் இருக்குது. ஸோ இந்த பட்டய சட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாசன சட்டம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள் ரைட் சைடில். ஸோ இது வந்து இங்கிலாந்து அரசின் ஆட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1858, அதான் விக்டோரியா மகாராணி பேரறிக்கை. நான் வந்து இந்த இப்படி ஃபோன் நம்பர் மாதிரி தான் படிப்பேன், 1858, 1861 சொல்லிட்டு. எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி வந்து மெமரைஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா 2 கவுன்சில் சட்டம் வரும், 61 1, 92 1. அதே மாதிரி அடுத்த ஜோடி மிண்டோ மார்லி, மாண்டகி சிம்ஸ்போர்ட், இவங்க 09-19, அதாவது 1909-19. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம், இந்திய விடுதலை சட்டம். இந்த மாதிரி ஜோடியாக படிச்சுக்கோங்க, எப்பயுமே மறக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பார்த்தது வந்து ரொம்ப பேசிக்கு, அதாவது இந்திய அரசியலமைப்பு உருவாதுக்கு உண்டான பேசிக் கதை. இந்த கதையை நம்ம டீட்டெயில்டாக சொன்னோம்னா 10 வீடியோ 15 வீடியோ போடலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்காக கதையாக சொல்லியிருக்கேன். ஸோ மேபி ஏதாச்சும் விட்டுருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் முக்கியமான பாயிண்ட் விட்டுருந்தேன் அப்படின்னா தெரிஞ்சுக்கிறேன் நானும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். போலீஸ்க்கு இல்லை எஸ்ஐக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிசி படிக்கிறவங்க இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கதை தானே, ஈஸியாக தெரிஞ்சுட்டா இதுக்கப்புறம் தான் நம்ம பாலிட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு படிக்க ஆரம்பிப்போம். அப்படின்றப்ப நம்ம அப்படியே அடுத்தடுத்து வர்றதுன்றது கரெக்டாக புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.